எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கட்சி தலைவர் பேசிட்டு இருக்காரு. எனது ஃபேஸ்புக் ஃபாலோயர் அவர்களுக்கும் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் பெரிய நன்றியை தெரிவித்து சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இதுவரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, நீங்கள் இருப்பதால் தான் நான் இங்கே இருக்கிறேன். இதுதான் புதுசு. மேடையில் பேசிட்டு போயிட்டு இருக்கேன். பேசிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, ஒரு 14 மீட்டர் இல்லை 1 கிலோமீட்டர் தள்ளி ஒரு மைக்கில் பேசுகிறாங்க. அது எப்படி உங்கள் காதில் விடுன்னு பார்ப்போம். இந்த நேரத்தில் நான் என்ன சொல்வது என்றால், அவர் பேசிட்டு இருக்கிறது அப்படியே நீங்க போயிட்டு தூரக்கமா கேட்டு இருக்கீங்க. அப்படியே கொஞ்சமா அவரை நோக்கி வந்துட்டு இருக்கீங்க. இந்த காலத்தில் இதனை எதுவும் நீக்க முடியாது என்பதை சொல்லுவேன். ஏனென்றால் மீண்டும் மீண்டும் இது போல ஒரு நிகழ்ச்சி நடக்கக்கூடாது. நான் சொல்வது திருப்பி கட்சி தலைவர் பேசும்போதே போயிட்டு இருக்கீங்க. ஏனென்றால் நன்றி, வணக்கம்.